அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சாய் பெட்ஸ் கார்த்தி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதை ஃபுல் அண்ட் ஃபுல் டாய் ஃபுல் ப்ரீட் ஷிட்ஜு பப்பீஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஷிட்ஜு பப்பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து 2 மேல் ஒரு ஃபீமேல் அவைலபிள் இருக்குது. ஒயிட் அண்ட் பிளாக் ரெண்டுமே வந்து மேலு, தென் ப்ரௌன் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலு. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டாய் ப்ரீட். இது நீங்கள் குழந்தைங்கிட்ட எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே பழகும். இது பைட் பண்ணாது, ரொம்ப டாய் ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மெயின்டெனன்ஸும் வந்து ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி டாய் ப்ரீட்ஸ் எல்லாமே நம்மகிட்ட வந்து கிடைக்கும். ரேட்டு வந்து ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த பப்பீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா வேக்சினேஷன் கம்ப்ளீட்டட். ஸோ உங்களுக்கு யாருக்கா வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள்.